எந்த நாளும் எனக்கு போனதே இல்லை. எப்பயும் நாம ஒன்னா இருந்த நாட்களை நினைச்சு பார்ப்பேன். என்னோட மனசுல நீ மட்டும்தான் இருக்க. இந்த இதயம் உனக்காக மட்டும்தான் துடிச்சிட்டு இருக்கு. இப்போ நாம பேசிக்காம இருந்தாலும் சரி, எனக்கு தெரியல நீ ஏன் என்னை விட்டு போனன்னு. சில டைம் அழுதுகிட்டு யோசிச்சிருக்க, ஏன் இன்னும் உன்னை மறக்க முடியலன்னு. சண்டை போட்டாலும் பிரிஞ்சே போனாலும் நான் உன்னை மட்டும்தான் தேடுவேன். எனக்கு தெரியும், ஒருவேளை நான் உன்னை லவ் பண்ணா கண்டிப்பா உன்னை போக விட்டுருவேன். ஏன்னா இதோட ஆழம் எனக்கு மட்டும்தான் புரியும், அது உனக்கு புரியாது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை கொஞ்சம் கூட காமிக்காம நீ சிரிச்சதை பார்த்துருக்கேன். என் கூட இருந்து நீ சொல்றத கேட்டிருக்கேன். உனக்கு தெரியாம நான் உன்னை எவ்வளோ லவ் பண்றேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு நீ வேணும், நான் உன் கூட இருக்கணும். என்னோட முடி அது நரைச்சாலும், உன் முகம் அது சுருங்கி போனாலும், கடைசி வர நான் உன் கூட இருக்கணும். என் லைஃப் ஃபுல்லா நீ என் கூட இருக்கணும்னு நினைச்சதே இல்லை. ஆனா இப்ப நினைக்கிறேன், உன்னை மிஸ் பண்ண போறேன். நீ என்னை விட்டு போனா திரும்பியும் வருவியா மாட்டியான்னு யோசிக்கிறேன். நான் உன்னை விட்டு போறேன்னு நிறைய டைம் நடிச்சிருப்பேன். காரணம் போகாதன்னு நீ சொல்றத கேட்காதான். உனக்கு முன்னாடி செம்மையா அழுதுருப்பேன். காரணம் உனக்காக நான் இருக்கேன், அழாத அப்படின்னு நீ சொல்லுவன்னு எதிர்பார்த்துதான். எல்லா கஷ்டத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு உனக்காக சிரிச்சுக்கிட்டு நின்று இருக்கேன். காரணம் நீ அது என் கண்ணை பார்த்து என்னை புரிஞ்சுப்பன்னு நம்பின. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் ஆசைப்படுறது எதுவுமே எனக்கு நடந்ததில்லை. சின்ன வயசுல இருந்து எதுக்கும் ஏங்கினது கிடையாது. அப்படி ஏங்குறப்போ எதுவும் கிடைச்சது கிடையாது. கிடைக்கிறப்பெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டது கிடையாது. இது வாழ்க்கையே கிடையாது. நானும் மனுஷன்னு சொல்லிக்க முடியாது. நான் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஏங்குறேன். கிடைக்காத ஒரு அன்புக்கு ரொம்ப நாளா ஏங்குறேன். அதை பத்தி எழுத நினைக்கிறப்போ அழுறேன். எனக்குன்னு யாரும் இல்லை. இப்ப நீ என் கூட இல்லை. நான் அழுதா அதை தொடச்சி விட நீ இல்லை. 4 வார்த்தை மனசு விட்டு பேச நீ இல்லை. நான் தோத்து போனா தோல் கொடுக்க நீ இல்லை. கண்டிப்பா ஒரு நாள் உன்னை பாப்பன்னு தோணுது. ஆனா ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுது. ரொம்ப நாளாவே உன்கிட்ட ஒன்று சொல்ல நினைச்சிட்டே இருந்தேன். என்னால உன் கூட சந்தோஷமா இருக்க முடியல. நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேற. உனக்கு என்னை விட நிறைய பேர் இருக்காங்கல்ல. எனக்குன்னு நீ மட்டும் தாண்டி இருந்த. ஆனா இனிமே இல்லை. நான் போறேன், உன்னை விட்டு தூரமா போறேன். ஐம் சாரி. உடம்பு பார்த்துக்கோ. ஐம் சாரி. நீயும் என்னை உண்மையா லவ் பண்ற நினைச்சதுக்கு ஐம் சாரி. மெசேஜ் பண்ணி கால் பண்ணி டெய்லியும் உன்னை தொல்லை பண்ணதுக்கு ஐம் சாரி. சாரி. என்னை அவாய்ட் பண்ணாலும் கேர் பண்ணுவேன். நீ வேணான்னு சொன்னாலும் கேர் பண்ணுவேன். என்னை விட அழகா வேற ஒருத்தவங்க கூட நீ போனாலும் நான் கேர் பண்ணுவேன். போயிட்டு போகணும் துரத்துனாலும் நான் கேர் பண்ணுவேன். ஆனா சொல்லவே கஷ்டமா இருக்கு. நான் உன் கூட இல்லாதப்போ நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ஜெலஸ் ஆகுறேன். உன்னோட காதலை நினைச்சு ஜெலஸ் ஆகுறேன். அந்த காதல் இப்போ இன்னொருத்தவங்களுக்கு சொந்தம்னு நினைக்கக்குள்ள ஜெலஸ் ஆகுறேன். கண்ணீர் தொட்டியில முழுகிற மாதிரி இருக்கு நான் மட்டும் தனியா. உன்னோட கைகள் என்னை விட்டு தூரமா போகிற மாதிரி இருக்கு. நீ யாரு? நீ பேசலனா ஏன் எனக்கு வலிக்கணும்? நீ வேற யார்ட்டாச்சும் பேசினா நான் ஏன் கஷ்டப்படுறேன்? நீ சிரிச்சா ஏன் மயங்குறேன்? நீ அழுதா ஏன் கரையிறேன்? உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் ஏன் கீழே விழுறேன்? நீ ஆன்லைன்ல இருந்தாலும் ஏன் பேச தயங்குறேன்? உன்கிட்ட சொல்ல முடியாம ஏன் துடிக்கிறேன்? மனசு பாரமா இருந்தாலும் ஏன் பொய்யா சிரிக்கிறேன்? நீ யாரு? மதங்கள் பிரிந்த உலகத்துல மனுஷன் பிறந்த இனத்துல நாமளும் ஒரு பிறவின்னு யோசிச்சா முகமது என்கிற நான் என் மகாலட்சுமிய
காதலிக்க தகுதியே இல்லைன்னு தோணுது. பிடிச்சிருக்குன்னு பிடிச்ச காதல கூடவே வச்சுக்கிட்டு என்னை இறுக்கமா பிடிச்சிருக்க அவளோட கையில வாடி போறத நான் பார்க்க விரும்பல. என்னைக்கும் சிரிச்ச முகத்தோட மஞ்சள் முகத்துல அவ சந்தோஷமா வாழும்போது தூரமா இருந்துகிட்டே அவளை ரசிக்கிறதே போதும்னு முடிவு பண்ண என் பள்ளி வாசலை தேடி சிரிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் பேசிக்கிறதே இல்ல, ஆனாலும் வெறுக்க தோணல. பிரிஞ்சு போயிட்டோமான்னு தெரியல. இது லோ ஃபெயிலியர்னு சொல்ல முடியல. சிரிச்சுட்டு தான் இருக்கேன். அவங்க சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைக்கிறேன். அந்த கண்ணோட ஒரு ஓரம் சின்னதா துளி ஈரம் அது விழுறப்போ நானும் அவ கண்ணீரோட சேர்ந்து விழுந்து அழுத கதை ஒரு சோக கதை. அவ கைகளை ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டேன். எப்பவும் சிரிக்க வச்சேன். அவ கண்ணீரை தொடச்சேன். என் கூட ரொம்ப நாளைக்கு இருக்கணும்னு ஆசை அவளுக்கு. இந்த சூரியன் மாதிரி எல்லாரோட வாழ்க்கையும் என்னைக்கோ ஒரு நாள் பொழுது போகும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே என் மடி மேல படுத்து வாய் விட்டு சிரிச்சா. நீதான் என் உசுருன்னு சொல்லிக்கிட்டு உடலை என்கிட்ட கொடுத்துட்டு உயிரை அவ கூடயே எடுத்துக்கிட்டு போயிட்டான். அந்த நேரம் அவ இதயத்தை பார்த்து என் இதயம் ஏன் என்னை விட்டு போறேன்னு கேட்க முடியாம அவளுக்கு முத்தம் கொடுத்து என் கண்ணீரை தொடச்சேன். பாசக்காரி மேல போயிட்டு அந்த வானத்தை கரெக்ட் பண்ணி மழையை கொடுத்து என்னை மட்டும் தனியா அவளுக்கு பிடிச்ச இடத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தா. என் கையை பிடிச்சு நடந்த குழந்தை, என்னை விட்டு போன தேவதை. அவளுக்கு வந்த நோய் எனக்கு வந்துடக்கூடாதான்னு தினம் ஏங்கி ஏங்கி என் வயசு கூடி போயிடுச்சு. ஆனா இன்னும் அதே இடத்துல அவளுக்கு பிடிச்ச நேரத்துல அவன் ஞாபகத்தை நினைச்சு சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். காதல் தோல்வியில கண் கலங்கிட்டே நிக்கும் போது அப்பாவோட போன் கால் பார்த்துட்டு அட்டன் பண்ணுவோம். அப்பான்னு கூப்பிட்டு அந்த நேரம், அப்பா உன் நெஞ்சில இப்ப என்னால சாய முடியலையாப்பான்னு தேம்பி தேம்பி அழ தோணும். திடீர்னு சாப்பிட்டியாப்பான்னு அவர் கேட்பாரு. உடனே அருவியா கொட்டுன அந்த கண்ணீரை வேகமா தொடச்சுக்கிட்டு இது எதுவும் அவருக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுங்கப்பா சாப்பிட்டம்பான்னு பொய்யான சிரிப்போட நடிப்போம். அது அவருக்கு தெரிஞ்சும் அவரோட குரல் கலங்கிட்டே சில வார்த்தைகள் சொல்லும். சரிப்பா பத்திரமா இரு, எதுனாலும் பாத்துக்கலாம்ப்பா, நிம்மதியா தூங்குன்னு சொல்லிட்டு வச்சிருவாரு. அப்போ தோணும் அவரு கஷ்டப்பட்டு நம்மள இங்க நிக்க வச்சிருக்காருன்னா எதுக்கு? காதல் தோல்வின்னு கண் கலங்கிறதுக்கான செருப்பா அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி தோணிடும். கூடவே இருந்துட்டு மனசுல கூடு கட்டி வாழ்ந்துட்டு திடீர்னு ஒரு நாள் எனக்கு இந்த இடம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் பழகிய பறவை டக்குன்னு பறந்து போனா அதையே நினைச்சு உருக்கின பறவைக்கு வலி இருக்கும் தானே? கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த வலி எனக்கு ஒரு குட்டி கதை சொல்லி கொடுத்துச்சு. முன்னெல்லாம் தண்ணி ஊத்திட்டே இருந்தாங்க, ஆனா இப்பெல்லாம் யாருமே தண்ணியே ஊத்த மாட்டாங்கன்னு ஒரு பூ வாடி வாடி அழுதுச்சான். எதிர்பார்க்கவே இல்லையா, ஒரு நாள் அந்த பூ மேல ஒரு பட்டாம்பூச்சி வந்து உட்காந்துச்சான். அப்போ அந்த பூ நினைச்சுதான் எங்க இருந்தா வந்த பட்டாம்பூச்சிக்கு நாம இப்ப உதவியா இருக்கும்போது வாழ்றதே வேஸ்ட்னு நாம நினைச்சது தப்புன்னு அதுக்கு புரிஞ்சுதான். உடனே பூ சிரிச்சுதான். அதை பார்த்து அந்த பட்டாம்பூச்சிக்கும் சிரிப்பு வந்துச்சான். இது எல்லாத்தையும் வானம் பார்த்துட்டே இருந்துச்சான். ஜோரா மழை கொட்டுச்சான். அதுக்கப்புறம் பூ பட்டாம்பூச்சிக்கு கொடை பிடிச்சுதான். பட்டாம்பூச்சிக்கும் பூவும் இப்ப சந்தோஷமா இருக்குதான். ஜோரா கொட்டுற மழையை பார்த்ததும் பூமி நினைச்சுதான் இதுவும் காதல் தான், இதுவும் லவ் தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த பூமி வானத்தை பார்க்குதான். வானம் சொல்லுதான் உலகம் ஒண்ணுதான், அதுல காதல் ஒரு பங்குதான், வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்குதான்.